இந்த வீடியோவில் நம்மக்கிட்ட விவோட ஆஃப்லைன் மார்க்கெட்டில் லான்ச் ஆன விவோட Y16 இந்த நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த ஃபோன் தாங்க அன்பாக்சிங் பண்ணி பார்க்க போகிறோம். வீடியோவில் போதுக்கு நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சதா இல்லைன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவில் போதுக்கு நமக்கு இந்த வீடியோக்கு ஸ்பான்சர் பண்ணி பார்த்தால ஏன் நிதீஷ், நீங்கள் பார்த்துறது Fewtech Tamil. நீங்கள் இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிட்டு லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம், மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பேர் சொல்லி நம்ம தர்ஷன் மொபைல்ஸில் நீங்கள் எதாவது வாங்கினீங்கன்னா உங்களுக்கு குட்டி டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நமக்கு இந்த வீடியோக்கு ஸ்பான்சர் பண்ணதுக்கு நம்ம யாரை டேங்க் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கரூர் தர்ஷன் மொபைல்ஸ். ஸோ தர்ஷன் மொபைல்ஸ் எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கரூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற கரூர் மெயின் பஜாரில் தான் இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் எதாவது ஃபோன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தர்ஷன் மொபைல்ஸை விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபோன்ஸ் மட்டும் இல்லை, ஸ்பீக்கர்ஸ், ப்ளூடூத் ஸ்பீக்கர்ஸ், சவுண்ட் பாக்ஸ்னு எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் ஃபோனோ இல்லை ஸ்பீக்கர் எதாவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தர்ஷன் மொபைல்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். இவங்க கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் அன்பாக்சிங் வரும்போது பாக்ஸ் பார்த்தோம்னா ரொம்ப சின்ன பாக்ஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது காரணம் என்னங்கிறது சொல்கிறேன். ஓகே, ரெகுலராக கொடுக்க ஒயிட் கலர் பாக்ஸில் டாப்பில் Vivo Y16 ஃபோனோட பேக் வியூ, லெஃப்ட் அண்ட் ரைட் சைடில் Vivo பிராண்டிங், டாப் அண்ட் பாட்டமில் இது மேலே பேக் சைடில் 5000 mAh பேட்டரி, சைட் ஃபிங்கர் சென்சர், dual கேமரா இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாம். ஓகே, ஓப்பன் பண்ணி நம்மளுக்கு Y16 ஃபோன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ எடுத்து ஆரம்பிச்சிடலாம். இது போக ரெகுலராக கொடுக்குற புக்லெட்ஸ், அப்புறம் ஒரு 10 வாட்க்கான சார்ஜர் பிரேக், இது போக ஒரு டைப் சி கேபிள், அதுக்கப்புறம் நமக்கு சிம் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபோன் நமக்கு கேஸ் கிடைக்கல. ஸோ அதனால தான் பாக்ஸ் சின்னதாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இப்போ நம்ம ஃபோனுக்கு வந்துடலாம். ஸோ ஃபோனை எடுத்து பார்த்தோம்னா என்னென்னு ஃபீல் பார்க்கும்போது நல்லா காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டிசைன் பேட்டர்ன் சூப்பராக இருக்குது. இது இப்போ 2 கலர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிறது இந்த பிளாக் கலர் வேரியண்ட், இது போக இந்த கோல்டு கலர் வேரியண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு கலர் ஆப்ஷன் உங்களுக்கு எந்த ஆப்ஷன் பிடிச்சிருக்கு? ஓகே, இந்த பிளாக் கலர் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஸோ ஃபாலிங் ஸ்டார்ஸ் மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க, பார்க்க சூப்பராக இருக்குது. ஸோ இதுலேயுமே இந்த லைன்ஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க, அதுவும் பார்க்க நல்லா இருக்குது. ஆனால் இதில் இருக்கிற அளவுக்கு இந்த டிசைன் பார்க்க சூப்பராக இருக்குது. கலர் இது நல்லாயிருக்கு, இந்த டிசைன் நல்லாயிருக்கு. ஸோ நீங்கள் உங்கள் ப்ரிஃபரன்ஸ் இங்கே பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபோன் வந்தோம்னா ஃபோனை ஃபர்ஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பார்க்க நல்லாவே இருக்குது. கையில் பிடிக்க நல்ல ஹேண்ட் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. ஸோ கேமரா பம்பு கிடையாது, கேமரா மாடல் மட்டும் தான். ஸோ இதில் நமக்கு டியூல் கேமரா செட்டப் பார்க்க இந்த ட்ரிபிள் கேமரா தெரியும், அது ட்ரிபிள் கேமரா கிடையாது. ஓகே, இப்போ ஃபோனை மட்டும் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப் எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிச்சிடலாம் வாங்க. ஓகே, இப்போ இந்த ஃபோன் டிஸ்பிளேன்னு வந்தோம்னா நம்மளுக்கு இங்கே ஒரு 6.51 இன்ச்சுக்கான ஒரு HD+ டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே டைப்னு வரும்போது ஒரு LCD பேனல் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே டிஸ்பிளே வைஸ் வந்தோம்னா நம்மளுக்கு இங்கே ஒரு பேசிக்கான டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க இந்த செக்மெண்ட்டுக்கு. ஸோ டிஸ்பிளே ஃபீச்சர்ஸ்னு வந்தோம்னா அந்த அளவுக்கு எதிர்பார்க்க முடியாது. ஸோ ஒரு நார்மலான டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. இது போக கலர் டெம்பரேச்சர் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே வந்தோம்னா ஒரு ஸ்டாண்டர்டான டிஸ்பிளே, ஒரு பேசிக்கான டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஸோ யூஸ் போக நல்லாவே இருந்துச்சு. ஸ்மூத்துன்னு பார்த்தோம்னா ஒரு ஸ்டாண்டர்டான 60 Hz பேனல் எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கணுமோ அந்த மாதிரி இருந்துச்சு. டிஸ்பிளே வைஸ் வந்தோம்னா ரொம்ப பேசிக்கான டிஸ்பிளே தான். ஸோ பிக்சல் டென்சிட்டி வந்தோம்னா 270 பிக்சல் பெர் இன்ச் கொடுத்துருக்காங்க. ஒரு HD+ டிஸ்பிளே எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. கலர்ஸ்னு வரும்போது கலர்ஸும் பார்க்க நல்லா தான் இருந்துச்சு. டிஸ்பிளே டைப்னு வரும்போது ஓகே, ஒரு பேசிக்கான டிஸ்பிளே எந்த அளவுக்கு இருக்குமோ அதை கொடுத்துருந்தாங்க, பார்க்க நல்லாவே இருந்துச்சு. அடுத்தது பில்டுன்னு வரும்போது நம்மளுக்கு இங்கே டோட்டலாக பிளாஸ்டிக் பில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபோனோட வெயிட்னு வந்தோம்னா 184 கிராம்ஸ்க்கான வெயிட் கொடுத்துருக்காங்க. ஸோ திக்னஸ்னு வந்தோம்னா 8.2 mm திக்னஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப லைட் வெயிட்டாக ஃபீல் ஆகுது. ஓகே, பேக் சைடில் அந்த பில்டுன்னு பார்க்கும்போது பேக் சைடில் இந்த டியூல் கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க. ஸோ மாடியூலில் ஒரு பம்பான ஃபினிஷ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, பார்க்க நல்லாவே இருந்துச்சு. ஸோ கேமரா மாடியூல் ரொம்ப பெருசு இருக்குது. ஸோ இதில் இருக்க சென்சார் சொன்னால் நீங்கள் எப்படி ப்ரிஃபர் பண்ணிங்கன்னு தெரியல. ஸோ சென்சார் இருக்க சைஸுக்கு கூட இந்த மாடியூல் வரும், அதோட பெருசாக இருக்குது. ஓகே, நான் அப்புறம் கேமரா பற்றி பார்க்கலாம். ஓகே, இந்த டிசைன் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு தெரியல. ஸோ ஒரு கலர் வேரியன்ஸ்னு ஒரு 2 கலர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. டிசிலிங் கோல்டு, இது போக ஸ்டெல்லர் பிளாக்குங்கிற 2 கலர் ஆப்ஷன். ஓகே, இந்த 2 கலர் ஆப்ஷனுமே உங்கள் பீரோவில் ஆட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, இந்த கோல்டு கலர் வேரியண்ட்டில் பார்த்தோம்னா ஸோ லைன்ஸ் இருக்குது. ஸோ லைன்ஸ் எனக்கு தெரில, பட் இந்த மாதிரி நார்மல் யூஸ் பண்ணும்போது லைன்ஸ் தெரியுது. ஓகே, இதுவுமே அதை மேட் ஃபினிஷில் பார்க்க நல்லாவே இருக்குது. இது போக ஸ்டெல்லர் பிளாக்குங்கிற வேரியண்ட்டில் தான். ஸோ இந்த லைனிங் ஃபினிஷ் பார்க்க சூப்பராக இருக்குது. ஸோ ஸ்கையில் இது ஃபாலிங் ஸ்டார்ஸ் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னு தெரில. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இங்கே மற்றபடி பில்டுன்னு வரும்போது ஸோ நல்ல ஒரு பில்டு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது போக ஸ்பேஷ் ரெசிஸ்டன்ட்டும் கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க இந்த ஃபோனில். பில்டு வச்சு பார்த்தோம்னா பில்டு நல்லாவே பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் மின்ஸுன்னு வந்தோம்னா டாப்பில் நம்மளுக்கு சிம் ஸ்டார் கொடுத்துருக்காங்க. ஸோ பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த பட்ஜெட்டில் கன்ஃபார்மாக ஒரு டெடிக்கேட்டட் ஸ்லாட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கமான். எஸ் கைஸ், இங்கே பார்த்தோம்னா ட்ரிபிள் கட் ட்ரை கொடுத்துருக்காங்க. ஸோ தாராளமாக 2 சூப்பர் மேக்கட் ப்ரொடியூஸ் பண்ணுற ஆப்ஷன்ஸ் இருக்குது. ரைட் சைடில் பவர் வால்யூம் பட்டன், இந்த பவர் பட்டன் தான் ஃபிங்கர் பிரிண்ட்ஸும் வேலை செய்யுது. பாட்டமில் ஸ்பீக்கர், டைப் சி போர்ட், பெரிய மேக்கப் ஹெட்ஃபோன் செக் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் எதுவுமே இல்லை. ஓகே, பில்டு வைஸ் வந்த மாதிரி ஒரு நல்ல பில்டு தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்டோரேஜ்னு வரும்போது இங்கே மொத்தம் 2 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று 3GB RAM 32GB ஸ்டோரேஜ் வர வேரியண்ட், இன்னொன்று பார்த்தோம்னா 4GB RAM 64GB ஸ்டோரேஜ் வர வேரியண்ட். ஓகே, நமக்கு இருக்கிறது பார்த்தோம்னா 464க்கான வேரியண்ட்.
அந்த 64 ஜிபியில் நம்மளுக்கு 17 ஜிபி யூஸ் ஆயிடுச்சு. ரேமில் பார்த்தோம்னா 1.88 ஜிபி யூஸ் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் 2 ஜிபி யூஸ் ஆயிடுச்சு. ரிமைனிங் 2 ஜிபி அவைலபிள் இருக்குது. ப்ளஸ் எக்ஸ்ட்ரா 1 ஜிபி விர்ச்சுவல் ரேம் கொடுத்துருக்காங்க. இங்கே ஸ்டோரேஜ் ப்ராப்ளம் பெரிய இஷ்யூவாக இருக்காது. ஸோ தேவைப்பட்ட மெமரி எக்ஸ்போர்ட்டுக்கான ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ப்ராப்ளம் பெரிய இஷ்யூவாக இருக்காது இந்த ஃபோனில். நெக்ஸ்ட் இந்த ஃபோனை ப்ராசர்னு வந்தோம்னா நம்மளுக்கு இங்கே 12 நானோமீட்டர் பில்ட் பண்ண மீடியாடெக்கோட ஹீலியோ p35 ப்ராசர் கொடுத்துருக்காங்க. ஓகே, இது ரொம்ப ஓல்டு ரேஞ்ச் ப்ராசஸர். அட்லீஸ்ட் G80 கொடுத்துருக்கலாம், G35 அது கொடுத்துருக்கலாம், p35 கொடுத்துருக்காங்க. ஓகே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கீழே கமெண்ட்ஸும் சொல்லுங்கள். ஓகே, மற்றபடி மற்றபடி ப்ராசஸர் வைஸ் பார்த்தோம்னா டெலிவரி டாஸ்க் எல்லாத்தையும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணணும். பேசிக்கான யூசேஜ் எல்லாத்துக்குமே ஈஸியாக தாங்கும். ஆண்ட்ராய்டு விஷயம் அப்புறம் ஃபன்டச் விஷயம் இது ரெண்டுமே 12 தான் ரன் ஆகிட்டுருக்கு. ஸோ இது மட்டும் நல்லா லேட்டஸ்ட்டாக கொடுத்துருங்க. ஓகே, ஜிபின்னு வரும்போது பவர் விஆர் GE8320 ஜிபி கொடுத்துருக்காங்க. ஸோ பேர் ரொம்ப லென்த்தாக இருக்குது. ஓகே, பர்ஃபார்மன்ஸ் வைஸ் வந்தோம்னா ஸோ டெலிவரி டாஸ்க் நார்மல் யூசேஜ் எல்லாத்தையுமே ஈஸியாக ஹேண்டில் பண்ணும். கேமிங்ஸ் வந்தாலுமே லோ எண்ட் கேம்ஸ் ஈஸியாக ஹேண்டில் பண்ணும். பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் ட்ராப் அவுட் ஆகும் நீங்கள் ஹெவி கேம்ஸ் போகும்போது. ஸோ கொஞ்சம் ரொம்பவே ட்ராப் அவுட் ஆகும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கேமராஸ்ன்னு வரும்போது பேக் சைடில் டுவல் கேமரா செட்டப் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ தேர்டாக பார்த்தீங்கன்னா அது சும்மா ஒப்புக்குச்சமா எதுவுமே இல்லை. ஓகே, பிரைமரி 13 மெகாபிக்சல் சென்சர் f2.2 அபிச்சரோட, செகண்டரி 2 மெகாபிக்சல் மேக்ரோ சென்சர் f2.4 அபிச்சரோட. இதே நம்ம ஃப்ரண்டில் பார்த்தோம்னா 5 மெகாபிக்சல் சென்சர் f2.2 அபிச்சரோட. கேமரா ஃபீச்சர்ஸும் வந்தோம்னா ஓகே யூசர் அக்ரி ஃபோட்டோ மோடில் 4x ஆப்ஷன்ஸ், வீடியோலுமே 4x ஆப்ஷன் தான். ஓகே, வீடியோட மேக்ஸிமம் ரெசல்யூஷன் வந்தோம்னா ஸோ நம்மளுக்கு இங்கே 1080க்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, மோரில் லைவ் ஃபோட்டோ, டைம் லேப்ஸ், ப்ரோ மோட் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பேசிக்கான கேமரா எந்த அளவுக்கு இருக்குமோ அது மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. கேமரா சாம்பிள் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் பார்த்துட்டு இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்ததாக பேட்டரின்னு வரும்போது 5000 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த பேட்டரியை பவர் பண்ணுறதுக்கு சேரீ நம்மளுக்கு பாக்ஸில் 10 வாட் சார்ஜர் தான் அவைலபிளாக இருக்குது. ஓகே, இந்த சார்ஜர் யூஸ் பண்ணி ஆல்மோஸ்ட் ஈஸியாக ஒரு 5 ஹவர்ஸ்க்கு நீங்கள் ஃபுல் சார்ஜ் பண்ணிடலாம். இங்கே பேட்டரி லைஃப்னு பார்த்தோம்னா சாலிடாக 2 டேஸ் கிட்ட வரைக்கும் நல்லா தாங்குங்க பேட்டரி லைஃப்னு பார்த்தோம்னா. ஸோ பேட்டரி லைஃப்பை பற்றி ஒரு பண்ணி அவசியம் இல்லை. பட் சார்ஜிங் ஸ்பீடு தான் மெயினான விஷயமே. நீங்கள் அதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, கடைசியாக ப்ரைஸிங்னு பார்த்தோம்னா ஸோ இன்னும் பேஸ் வேணும் உங்களுக்கு. இன்னும் ப்ரைஸிங் அஃபிஷியலாக தெரில. ஸோ தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. ஸோ ப்ரைஸிங் எனக்கு தெரிஞ்சோடனே நான் கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். அவர் மேபி டிஸ்கிரிப்ஷன்லேயோ இல்லை கமெண்ட் பாக்ஸ்லேயே பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் 332 பார்த்தோம்னா 12,500 எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ்னு போட்டிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு இந்த ஃபோன் ஒர்த்து கிடையாது. மேபி ஒரு 9,000 8,000க்குள்ளே வந்தால் இந்த ஃபோன் நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணலாம். பாக்ஸில் கேஸ் கிடையாது, 10 வாட் சார்ஜர் தான், டிஸ்பிளே HD+ டிஸ்பிளே. ஸோ ப்ளஸ் ப்ராசர் p35 இதெல்லாம் ஒரு 12,500 நீங்கள் வாங்குவீங்களா? ஸோ பேசிக்காக யூசேஜ் பண்ணுறவங்களுக்கு ஓகே. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் பண்ணுவீங்கன்னா தாராளமாக வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சின்ன வீடியோக்கு பிடிச்சிருக்க இல்லைங்களா மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பிடிச்ச நமக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ, பாய். நீங்கள் நம்ம சேனல் பேரை சொல்லி நீங்கள் தர்ஷன் மொபைல்ஸ் போய் விசிட் பண்ணி ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு குட்டி டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். தேங்க்யூ, பாய்.